வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக 4 பார்ட் வந்து அசம்பிளிங் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த ஆம்பிளிஃபையரோட ஆடியோ டெஸ்ட் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி கமெண்ட்ஸில் கேட்ட டவுட்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் பார்க்கலாம். நம்ம ஆம்பிளிஃபையர் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுதான் வந்து நம்ம லாஸ்ட்டாக 4 பார்ட்டாக பார்த்துருக்கோம். அசம்பிளிங் வீடியோஸ் எல்லாமே ஐஆர்எஃப் யூஸ் பண்ண ஃபுல் ஐஆர்எஃப் யூஸ் பண்ண ஆம்பிளிஃபையர் கேஎம்எஸ் அவரோட போர்டு 28028 10 amps வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஃப்ரண்ட் வியூ இது. வாங்க இன்டீரியரில் வந்து என்னென்ன நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இன்டீரியரில் வந்து நம்ம வீடியோவில் காட்டின மாதிரியே தான் 28028 10 ampsல ட்ரான்ஸ்ஃபார்மர் 10063ல் 2 ஃபில்ட்ரு யூஸ் பண்ணியிருக்கிறோம். வசந்த் வெர்ஷன் 1 ப்ரோலாஜிக் போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பவர் ஆம்ப் செக்ஷன் பார்த்தீங்கன்னா 5 சேனலுக்கும் IRF 250 யூஸ் பண்ண கேஎம்எஸ் அவரோட போர்டு. சப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜு மோனோ யூஸ் பண்ண 4 feet மோனோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து JBL 90க்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது வந்து பிரிட்ஜு மோனோவில் வந்து ஏன் 2 ஸ்பீக்கர் ப்ளஸில் இருந்து தான் வந்து அவுட்புட் எடுக்கணும், அதை வந்து கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தார். அது வந்து எதுக்காக அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்க்கலாம். நம்ம 5 சேனலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேஎம்எஸ் அவரோட IRF 250 யூஸ் பண்ண ஒரிஜினல் மாஸ்ஃபெட் யூஸ் பண்ண போர்டு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆம்பிளிஃபையரோட ஆடியோ டெஸ்ட்டும் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். 5.1 ஆம்பிளிஃபையரோட ஃபுல் மேக்கிங் வீடியோ நம்ம எல்லாமே போட்டுட்டோம். ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஆடியோ டெஸ்ட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 5.1 அசம்பிளிங் வீடியோ லாஸ்ட் பார்ட்டில் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க. சப்பு பவர் ஆம்ப் போர்டுக்கு வந்து நான் IRF யூஸ் பண்ணியிருந்தேன். அதில் வந்து மோனோ போர்டு அப்படிங்கிறனால கிரவுண்டு வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து அது பிரிட்ஜு மோனோ, அதனால் வந்து அதில் வந்து கிரவுண்ட் எடுக்கக்கூடாது. 2 ஸ்பீக்கர் ப்ளஸில் இருந்து தான் எடுக்கணும். அது வந்து ஏன் டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பேரலல் மோனோ அப்படின்னு இருக்குது. பேரலல் மோனோ, பிரிட்ஜ் மோனோ அப்படின்னு 2 டைப் இருக்குது. இப்போ வந்து பேரலல் மோனோனா
பார்த்தீங்கன்னா 2 ஆப் ஆம்ப் இதில் வந்து இன்வெர்ட்டிங் நான் இன்வெர்ட்டிங் இன்புட் இருக்கும். இது வந்து ஆப் ஆம்ப் சிம்பிள் இன்வெர்ட்டிங் நான் இன்வெர்ட்டிங் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்வெர்ட்டிங் இன்புட் வந்து கிரவுண்ட் பண்ணிடுவாங்க. கிரவுண்ட் பண்ணிவிட்டு 2 இன்வெர்ட்டிங்கில் தான் வந்து நம்ம ஆடியோ இன்புட் வந்து கொடுப்பாங்க. அடுத்தது இந்த 2 ஆப் ஆம்போட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரோட ப்ளஸில் கொடுத்துருவாங்க. அடுத்தது ஸ்பீக்கரோட நெகட்டிவ் வந்து கிரவுண்ட் பண்ணிடுவாங்க. இதை வந்து பேரலல் மோனோன்னு சொல்லுவாங்க. இந்த சர்க்யூட் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே ஒர்க் ஆகும் அப்படின்னா டிரான்சிஸ்டர் 4 டிரான்சிஸ்டர் மோனோ போர்டு 6 டிரான்சிஸ்டரு 8 டிரான்சிஸ்டரு அந்த மாதிரி பேரலாக இது வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம ஆட் பண்ணிகிட்டே போகலாம். ஒரு இன்புட்டு தான் கொடுப்பாங்க. அடுத்தது இதே மாதிரி இன்னொரு சர்க்யூட் வந்து போடலாம். இன்வெர்ட்டிங்கை கிரவுண்ட் பண்ணிவிட்டு இதே ஆடியோ சிக்னல் வந்து நான் இன்வெர்ட்டிங்கில் கொடுப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ வேணாலும் நம்ம ஆட் பண்ணிகிட்டே போகலாம். அதுதான் டிரான்சிஸ்டர் போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தி டிரான்சிஸ்டர் குமார் ஆடியோ டிரான்சிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா பேரலல் மோனோ டைப்பில் போட்டிருப்பாங்க. அதில் வந்து ஒரு கிரவுண்டு ஒரு ஸ்பீக்கர் ப்ளஸ் வந்து எடுத்திருப்பாங்க. இது வந்து பேரலல் மோனோ. இது வந்து பார்த்திங்கன்னா 4 ohmsக்கு வந்து கரெக்டாக இருக்கும். 4 ohms லோடு தான் வந்து யூஸ் பண்ணணும். சப்புக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 4 ohms லோடு தான் யூஸ் பண்ணணும். இதில் வந்து 8 ohms யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எஃபெக்ட் வந்து கம்மியாக இருக்கும். அடுத்தது பிரிட்ஜ் மோனோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்ம 2 ஆப் ஆம்ப் எடுத்துக்கோங்க. இதுலேயும் இன்வெர்ட்டிங் நான் இன்வெர்ட்டிங் இன்புட் இருக்கும், இன்வெர்ட்டிங் நான் இன்வெர்ட்டிங்னு இருக்கும். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஆப் ஆம்போட இன்வெர்ட்டிங்கும் நான் இன்வெர்ட்டிங்கும் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு இந்த 2 இன்புட்டை வந்து நம்ம ஆடியோ இன்புட் கொடுப்போம். அதாவது ஒரு இன்வெர்ட்டிங் இன்புட்டையும் ஒரு நான் இன்வெர்ட்டிங் இன்புட்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு ஆடியோ இன்புட் கொடுப்போம். இன்னொரு இன்வெர்ட்டிங்கும் நான் இன்வெர்ட்டிங்கும் ஒன்றா ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்பீக்கரோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் எடுக்காமல் 2 ஆப் ஆம்போட ப்ளஸில் இருந்தே வந்து நமக்கு வந்து அவுட்புட் எடுத்துக்குவாங்க. இதுதான் வந்து பிரிட்ஜ் மோனோ. இது வந்து 8 ohms லோடு கரெக்டாக இருக்கும். இது வந்து எங்கெங்கே ஒர்க் ஆகும் அப்படின்னா நம்ம எஸ்டிகே ஐசியெல்லாம் மோனோ பண்ணியிருப்பாங்க. 4141 எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மோனோ போர்டு இருக்கும். அதுக்கு வந்து 2 ஸ்பீக்கர் ப்ளஸ்லேருந்து தான் வந்து நம்ம அவுட்புட் எடுத்திருப்போம். கிரவுண்டு வந்து எடுக்க மாட்டோம். அதுதான் வந்து 8 ohms லோடு. அதே மாதிரி தான் நான் இஆர்எஃப் கேஎம்எஸ் அவரோட போர்டு அது வந்து பிரிட்ஜ் மோனோ. அதனால் வந்து ஒரு இன்புட்டை வந்து கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து கிரவுண்ட் பண்ணிடுவாங்க. கிரவுண்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து மோனோ சிக்னலாக கொடுப்பாங்க. ஒரே ஒரு சிக்னல் தான் கொடுப்போம். இது வந்து ஆப் ஆம்பில் ஆம்பிளிஃபை ஆகி நமக்கு வந்து ஸ்பீக்கர் ப்ளஸ்ஸில் இருந்து தான் 2 ஆப் ஆம்போட ப்ளஸ்ஸில் இருந்து தான் வந்து நம்ம அவுட்புட் எடுப்போம். இதுக்கு வந்து கிரவுண்ட் எடுக்க மாட்டோம். இது வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா இப்போ வந்து மாறி ஒர்க் ஆகும். இப்போ வந்து இன்வெர்ட்டிங் இன்புட்டில் ஒர்க் ஆகும்போது ஸ்பீக்கர் வந்து ஃபேஸ் மாறி வரும். இப்போ இன்வெர்ட்டிங்கில் வந்து கொடுக்கும்போது 180 டிகிரி ஃபேஸ் ஷிஃப்ட்டில் கிடைக்கும். நம்ம நான் இன்வெர்ட்டிங்கில் கொடுக்கும்போது நமக்கு வந்து இன்ஃபேஸ் தான் கிடைக்கும். நம்ம என்ன ஃபேஸ் கொடுக்குறோமோ நம்ம இப்போ ஒரு சைன் வேவாக கொடுக்குறோம் அப்படின்னா அவுட்புட்லேயும் அதே மாதிரி சைன் வேவாக தான் கிடைக்கும். இப்படி தான் கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி பிரிட்ஜ் மோனோ கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 ஸ்பீக்கர் ப்ளஸ் இருந்து தான் வந்து அவுட்புட் எடுத்துக்கணும். அதாவது ஒரு ஆப் ஆம்ப் ஒர்க் ஆகும்போது ஸ்பீக்கர் வெளியே வரும், இன்னொரு ஆப் ஆம்ப் ஒர்க் ஆகும்போது ஸ்பீக்கர் உள்ளே போகும். அது மாதிரி ஃபேஸ் மாறி போகும். அதனால தான் வந்து பிரிட்ஜ் மோனோவில் வந்து நம்ம வந்து கிரவுண்ட் எடுக்கக்கூடாது. இப்படி தான் வந்து நம்ம கிரவுண்ட் எடுக்காமல் 2 ஸ்பீக்கர் ப்ளஸ்லேயும் வந்து நம்ம அவுட்புட் எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி பிரிட்ஜ் மோனோ யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஸ்பீக்கர் ப்ளஸ்ஸும் மைனஸும் வந்து கரெக்டாக இந்த 2 ஆப் ஆம்ப்லேருந்து எடுத்து கொடுக்கணும். இதில் வந்து ப்ளஸ் மைனஸ் எப்படின்னா, நம்ம எந்த சைடு இன்புட்டை வந்து கிரவுண்ட் பண்ணுறோமோ அது வந்து நெகட்டிவாக இன்புட்டாக ஸ்பீக்கரோட மைனஸ் ஆகவும், நம்ம எந்த சைடு ஆடியோ இன்புட் கொடுக்குறோமோ அதுதான் வந்து ஸ்பீக்கரோட ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கணும். கிரவுண்ட் வந்து எடுக்கக்கூடாது. நம்ம இதில் வந்து பேரல் மோனோவில் கிரவுண்ட் எடுப்போம், இதில் வந்து கிரவுண்ட் எடுக்கக்கூடாது. இதுதான் வந்து பிரிட்ஜ் மோனோ. அதனால தான் வந்து நம்ம கிரவுண்ட் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்கிறது. இப்போ வந்து ஒரு நம்ம இன்வெர்ட்டிங் இன்புட் வேலை செய்யுது அப்படின்னா நம்ம சப்வூஃபர் வந்து வெளியே ஸ்பீக்கரோட இது வந்து மூமெண்ட் வெளியே வரும். நான் இன்வெர்ட்டிங்கிறப்போ உள்ளே இழுத்துக்கும், மாறி மாறி வேலை செய்யும் பேஸ் வரும்போது. அதனால தான் வந்து நம்ம பொலாரிட்டி வந்து ஸ்பீக்கருக்கு வந்து கரெக்டாக கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நம்ம பேஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் 8 ohms தான் யூஸ் பண்ணணும். 4 ohms யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஐசி ஓவர் ஹீட் ஆகும். ஹீட் ஆகி சீக்கிரம் போயிடும், லைஃப் வராது. ஆனால் இதில் வந்து நீங்கள் 8 ohms யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், கெயின் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் 8 ohms யூஸ் பண்ணுறதுனால ஐசிக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. 4 ohms தான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணணும் ரெக்கமெண்டட். அப்போ தான் வந்து பேஸ் நல்லாயிருக்கும். இதுக்கு 4 ohms யூஸ் பண்ணிங்கன்னா ஐசி வந்து சீக்கிரம் ஃபெயிலியர் ஆயிரும், ஹீட் ஆகி சீக்கிரம் ஃபெயிலியர் ஆயிரும். ஓவர்லோடு மாதிரி தான் இது வந்து எங்கெங்கே வருதுன்னா எஸ்டிகே ஐசி நம்ம 4141 4191 எல்லாம் மோனோ பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீட்பேக் ரெசிஸ்டர் போட்டு இன்னொரு இதில் வந்து கொடுத்துருப்போம், இன்னொரு ஆடியோ அதாவது ஆப் ஆம்போட இன்புட்டில் வந்து கொடுத்துருப்போம். அப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சைடு இன்புட்டை கிரவுண்ட் பண்ணிடுவோம். அப்போ கிரவுண்ட் பண்ணும்போது அது வந்து பிரிட்ஜ் மோனோ ஆயிரும். நம்ம வந்து 2 ஸ்பீக்கரோட ப்ளஸில் ஸ்பீக்கர் அவுட்டோட ப்ளஸில் இருந்து தான் நம்ம வந்து எடுத்து ஸ்பீக்கருக்கு கொடுப்போம். இதுதான் வந்து பிரிட்ஜ் மோனோ, அது வந்து பேரலல் மோனோ. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க வீடியோவை மறுபடியும் பார்த்தீங்கன்னா புரியும். ஃப்ரெண்ட்ஸ் 5.1 அசம்பிளிங் வீடியோஸ் எல்லாமே போட்டு 4 பார்ட்டு. இதில் வந்து ஆடியோ டெஸ்டிங்கும் போட்டேன். உங்களுக்கு வந்து வீடியோ எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் புரிஞ்சா அப்படிங்கிறது வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.